So, if we look at page number 16, 9th maths, set operation, gana sail bargal. We note kuripu page number 16 lavande, this is examples. We give some examples and see the problem. First one is A sail pool, A sum A. A union, A summon A. A union banana in a room, A way the room. A way say them na A prenatal condition. For example, A equal to 1, 2, 3. Thirumba union yena in Adeda. Another set is the same A. A union A in a room, the same 1, 2, 3. Thirumba in the 1, 2, 3 aprenala yukuda. Because one set la. You can write only one time, unique element. One thing is எழுத முடியும். So you should not repeat it. This is வந்து ஒரு முறை மட்டும் எழுதிக்கிறோம் அப்படினு. So this is nothing but A. A union A. A சேர்ப்பு A சமம் A itself. இப்போ இந்த part over. Next, A union A intersection A சமம் A. இத வந்து பார்க்க போறோம். A intersection A சமம் A. இப்போ இது A intersection A. Intersection அப்படினா நம்ம என்ன அர்த்தம்? வெட்டு அப்படினு சொல்லி அர்த்தம் intersection. அப்படினா என்ன common? You should take common for both. இங்க common என்ன இருக்கு? இந்த ரெண்டு செட்டுக்கு common. 1 இங்க இருக்கா? Here also 1. So write 1. 2 in the set, in the set, so write 2. Common or 3 in here, in the set, and you can see here also. So, it is 3. So, you can see the elements 1, 2, 3 in both the set. This is nothing but A. This is A. A intersection A is the same as A. Therefore, this is the proof. Then the next one is A union U summum U. A union U. A ingarthu the same 1, 2, 3 appear. Then A equal to 1, 2, 3. Then, ippon nam idha vandhu seyyapurom. Then U. U means universal set. Anaitthu kanam. Appa adhu konja perusa eludhukkanum. U vandhu eppome. இது greater இல்லையா இந்த கணம் எப்படி இருக்கும் பெரிய கணமா நமக்கு இருக்கும் அதே உறுப்புகளை கொண்டிருக்கும் அப்ப இங்க 1 2 3 4 5 ஏதோ ரெண்டு அதிகமா எழுதிக்கல எக்ஸ்ட்ராவா எழுதிக்கல இப்ப what do you find a union u a வையும் இது வந்து என்ன அர்த்தம் union that is சேர்ப்பு yeah, this is the universal set. This is the universal set. That is Anithu Ganam. Anithu Ganam. So, the two union. Union is not all the same. Union is all the same. 1, 2, 3, then 4, 5. All the same. What is this set? What is the name of the set? This is set U. Therefore, A union U equal to the universal set U. So, this part over. That is the intersection part. Now, we see with the same example, we see the intersection. Here, U, A, rendume irukke. இப்போ பார்க்க கூடியது என்ன a intersection u இங்க a intersection u னு பார்க்கறோம் intersection means you are selecting common பொதுவானது எது எதெல்லாம் காமனா இருக்கோ that you select அதுதான் intersection common னா இதுலயே இருக்கணும் இதுலயே இருக்கு 1 2 லயே இருக்கா இங்க இருக்கு அதை எடுத்துக்கலாமா you can take it 2 இங்க இருக்கு so select 2 intersection னா common common ஆ இருக்குது common ஆ இருக்குது 2 இங்க இருக்கு so you are selecting 3
common in both set. So select 3. Can you select 4? 4 இங்க இருக்கா? இல்ல. அப்ப எடுக்க முடியாது. So intersection means you are selecting only common terms. பொதுவா என்னென்ன உறுப்புகள் இருக்கோ அது எல்லாத்தையும் எடுத்துக்கிறோம். What is the name of the set? The name of the set is A. இப்படி 1, 2, 3 வந்து அதோட பேர் என்ன? A. So that is equal to A. அப்போ இங்கே க்வெஸ்சன் படி நமக்கு என்ன இருக்கு? A intersection U equal to A. So இதை வந்து நம்ம ப்ரூஃப் பண்ணிட்டோம். தென் நெக்ஸ்ட் டாபிக் என்ன இருக்கு? ஏ இதை பார்க்கலாம். இதை எப்படி படிக்கணும்? உட்கணம். ஏ இஸ் த சப்செட் ஆஃப் ஹியர். ஏ இஸ் த சப்செட் ஆஃப் ஏ யூனியன் பி. இப்போ நான் இதை வந்து ப்ரூஃப் பண்ணணும். யூ கன்சிடர் ஏ ஈக்குவல் டு 1, 2, 3. தென் பி ஈக்குவல் டு 3, 4, 5. இந்த மாதிரி எடுத்துக்கோ. நவ் ஏ யூனியன் பி இது வேணும் இல்லையா? இதை நம்ம ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ யூனியன் பி. ஸோ வாட் இஸ் ஏ யூனியன் பி? ஏவும் பி சேர்த்து யூனியன் என்ன? கேதரிங் ஆல் தி எலிமெண்ட்ஸ், ரைட்டிங் ஆல் தி எலிமெண்ட்ஸ். ஸோ 1, 2, 3, 4, 5 எல்லாத்தையும் எழுதிட்டோமா? இப்போ பாரு, இதையும் எடுத்துக்கலாம். ஏ ஏ இஸ் த சப்செட் ஆஃப் திஸ். ஏ இஸ் த சப்செட் ஆஃப் ஏ யூனியன் பி, கரெக்டா? ஏ என்பது ஏ யூனியன் பியின் உட்கணம், கரெக்டா? ஏன் ஏ பாரு, 1, 2, 3 இங்கே இருக்கா? இந்த 1, 2, 3 இங்கே இருக்குது. தேர்ஃபோர் ஏ இஸ் த சப்செட் ஆஃப் ஏ யூனியன் பி. ஸோ ஆல்சோ பியும் பாரு, இதில் இருக்குது பாரு. இப்போ இதை பி 3 இங்கே இருக்கா? இருக்குது. 4 இருக்கா? இருக்குது. 5 இருக்கா? இருக்குது. ஸோ பி இஸ் த சப்செட். சப்செட்னா உட்கணம். உட்கணம்னா அதுக்குள்ளே இருக்குது. இதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் உட்கணம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். தென் பி இஸ் த இப்படி போட்டால் சப்செட் ஆஃப் உட்கணம் ஏ யூனியன் பி. ஸோ இந்த பார்ட்டு நமக்கு ஓவர். ரெண்டையும் ப்ரூவ் பண்ணிட்டோம். தென் நெக்ஸ்ட்டு வந்து இதை நம்ம எடுக்கிறோம். இதுவும் இதுவும் பார்க்க போகிறோம். ஏ இன்டர்செக்ஷன் பி. ஸோ ஃபார் த சேம் செட் யூ ஃபைண்ட் இன்டர்செக்ஷன். டெல் மீ த இன்டர்செக்ஷன். இங்கே இன்டர்செக்ஷன் என்னென்னலாம் இருக்குது? ஏ இன்டர்செக்ஷன் பியா? ஃபஸ்ட்டு வி ஷுட் ஃபைண்ட் ஏ இன்டர்செக்ஷன் பி. ஸோ ஏ இன்டர்செக்ஷன் பி இஸ் த சப்செட் ஆஃப் ஏ. இது எப்படி படிக்கணும்? ஏ இன்டர்செக்ஷன் பி இஸ் த சப்செட் ஆஃப் ஏ. அடுத்தது ஏ இன்டர்செக்ஷன் பி இஸ் த சப்செட் ஆஃப் பி ஆல்சோ அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். நவ் இப்போ ஏ இன்டர்செக்ஷன் பி. இன்டர்செக்ஷன் என்ன? காமன். இங்கேயும் இருக்கணும், இங்கேயும் இருக்கணும். 3 ரெண்டுலேயும் இருக்கா? இருக்குது. அப்போ இதுதான் 3 இஸ் த காமன். இன்டர்செக்ஷன் மீன்ஸ் காமன். காமன் என்ன? பொது. பொதுவாக இருக்கிறத எடுத்து எழுதிட்டோம். அப்போ இந்த ஏ இன்டர்செக்ஷன் பி ஹியர், ஏ இன்டர்செக்ஷன் பி இஸ் த சப்செட் ஆஃப் ஏ, கரெக்டா? இஸ் இட் கரெக்ட்? இந்த 3 ஏல இருக்கு. இந்த 3 இதில் 3 வந்து ஏ இன்டர்செக்ஷன் பி என்ன கிடச்சிது? 3யா? இது சப்செட் ஆஃப் ஏவா? ஏ என்ன? 1, 2, 3 கரெக்டா? 3 இஸ் த சப்செட் ஆஃப் 1, 2, 3. ஸோ திஸ் இஸ் கரெக்ட். ஸோ ஏ இன்டர்செக்ஷன் பி இஸ் த சப்செட் ஆஃப் ஏ. சிமிலர்லி ஏ இன்டர்செக்ஷன் பி இஸ் த சப்செட் ஆஃப் பி. பி என்னன்னு பாரு. ஹியர் யூ ரைட், இதை அழிச்சிடலாம். இங்கே ஏ இன்டர்செக்ஷன் பி. பி என்னன்னு எழுதணும்? 3. இப்போ ஹியர் ஏ இன்டர்செக்ஷன் பி இஸ் த சப்செட் ஆஃப் பி. வாட் இஸ் ஏ இன்டர்செக்ஷன் பி? 3யா? ஏ இன்டர்செக்ஷன் பி இஸ் 3. இப்படி போட்டால் என்ன? சப்செட் ஆஃப் உட்கணம். பி என்ன? 3, 4. இப்போ பாரு, படித்து பாரு. இங்கே 3 இங்கே இங்கே இருக்குதா? அப்போ 3 இஸ் த சப்செட். சப்செட்னால் சின்னதாக இருக்கும்.
இது சூப்பர் செட், இது சப்செட், இது பெரிய அனைத்து கணம் பெரிய கணம், இது வந்து சின்ன கணம். தேர்ஃபோர் திஸ் இஸ் ட்ரூ, பி இஸ் த சப்செட் ஆஃப் ட்ரூ. அப்போ நம்ம இது என்னென்னு ப்ரூவ் பண்ணிட்டோம், இப்போ இந்த இதையும் நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம். தென் லாஸ்ட் ஒன், ஏ இன்டர்செக்ஷன் பி ஈக்குவல் டு பி இன்டர்செக்ஷன் சி, ஏ யூனியன் பி ஈக்குவல் டு பி யூனியன் ஏ. இந்த ரெண்டும் எடுத்தால் இந்த டாபிக் வந்து நமக்கு ஓவர் ஆயிரும். ஸோ ஹியர் ஆல்சோ யூ டேக் ஏ ஈக்குவல் டு 1, 2, 3, தென் பி ஈக்குவல் டு 3, 4, 5. நவ் ஃபைண்ட் ஏ யூனியன் பி. ஏ யூனியன் பி இப்போ இதை வந்து பார்க்க போகிறோம். வாட் இஸ் ஏ யூனியன் பி? 1, 2, 3, 4, 5. கேன் யூ ரைட் 3 3 டைம்ஸ்? மூணு ரெண்டு முறை எழுதுவோமா? எழுதக்கூடாது, ஒரே டைம் தான் எழுதணும். ஏன்னா செட்டில் கணத்தில் ஒரு டைம் தான் ஒரு எலிமெண்ட்டை எழுதணும். தென் வாட் இஸ் பி யூனியன் ஏ? பி யூனியன் ஏன்னா இப்படியே எழுதுகிறோம், 3, 4, 5, 1, 2, 3. திரும்ப 3 எழுதுவியா? இல்லை, ஏன்னா 3 ஆல்ரெடி ரிட்டன். ஸோ இது எழுதிட்டேன். இங்கேயும் 1 இருக்குது, 2 இருக்குது, 3 இருக்குது, 4 இருக்குது, 5 ஆல்சோ தேர். ஸோ போத் ஆர் ஈக்குவல், ரெண்டுமே சேமாக இருக்குது. Therefore, A union B equal to B union A. இதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம், பரிமாற்று பண்பு. பரிமாற்று பண்பு இந்த இந்த மாதிரி வந்து இதுக்கு பேர் பரிமாற்று பண்பு அப்படின்னு எழுதி, இது வந்து உண்மை. நம்ம இதை எப்படி சொல்கிறோம், காமுடேட்டிவ், காமுடேட்டிவ் ப்ராப்பர்ட்டி ஈஸ் ட்ரூ, ட்ரூ ஆன் யூனியன். இந்த மாதிரி எழுதணும், ஆன் யூனியன். இதுக்கு கூட நீ என்ன எழுதுனா, சேர்ப்பில், சேர்ப்பில் பரிமாற்று பண்பு உண்மை அப்படின்னு சொல்லி எழுதணும். அந்த லாஸ்ட் ஒன் இஸ் ஏ இன்டர்செக்ஷன் பி. இந்த இடத்துல பாரு, இப்போ அடுத்தது இது எடுக்க போகிறோம். திஸ் ஒன் யூ ஆர் டேக்கிங், யூ டெல் மீ த இன்டர்செக்ஷன். இன்டர்செக்ஷன் மீன்ஸ் காமன், பொதுவானது. காமனாக என்ன இருக்குது? இங்கேயும் 3 இருக்குது, இங்கேயும் 3 இருக்குது. ஸோ காமனாக இருக்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இங்கே என்ன எழுதிக்கலாம், 3 அப்படின்னு சொல்லி எழுதிட்டோம். நெக்ஸ்ட் பி இன்டர்செக்ஷன் ஏ. பியில் பாரு 3 இருக்கா, ஏல பாரு 3 இருக்கா, ரெண்டுலேயும் 3 இருக்கா, அப்போ சேமா? சேம். ஸோ ஏ இன்டர்செக்ஷன் பி ஈக்குவல் டு B intersection A. Therefore, இங்கே இடத்துல பரிமாற்று பண்பு உண்மை, commutative property is true on intersection. இன்டர்செக்ஷனில் commutative property holds good அப்படின்னு சொல்லி எழுதிக்கணும். ஐ திங்க் இது நான் எடுத்தேனா என்னன்னு தெரியல, இதை சொல்லிடுறேன். ஏ யூனியன் பை ஈக்குவல் டு ஏ இட் செல். திஸ் இஸ் ஏ 1, 2, 3. பை பைன்னு என்ன, இந்த மாதிரியும் போடலாம். இப்போது ஏ யூனியன் பை ரெண்டையும் சேர்த்து 1, 2, 3 இதில் ஏதாவது இருக்கா? எதுவுமே இல்லை. அப்போது அதில் ஒன்றும் எழுதலுக்கு ஒன்றுமே இல்லை, அப்படியே விட்டுரும். வாட் இஸ் 1, 2, 3? திஸ் இஸ் நத்திங் பட் ஏ. தேர்ஃபோர் ஏ யூனியன் பை ஈக்குவல் டு ஏ. நவ் ஏ இன்டர்செக்ஷன் பை. இன்டர்செக்ஷன் மீன்ஸ் காமன். இவங்க ரெண்டுக்கு காமனாக ஏதாவது இருக்கா? இதில் இருக்கிறது இதில் ஒன்றுமே இல்லை, இங்கே வேறு நம்பரு. ஸோ நோ காமன். நோ காமன்னு எப்படி எழுதுவோம்? இப்படி எழுதுவோம் அல்லது இப்படியும் எழுதுகிறோம். ஸோ ஏ இன்டர்செக்ஷன் பை ஈக்குவல் டு திஸ்.